ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிக்கன் ரெசிபி பார்க்க போகிறோம். இது என்னென்னா டிஃப்ரெண்ட் ஸ்டைல் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறது, சப்பாத்தி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போது வாஷ் பண்ணியாச்சு. இதை நம்ம ஃபுட் ப்ராசஸில் போட்டு லைட்டை வந்து கிரைண்ட் பண்ணிடலாம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராசஸர் இது. ஸோ இதில் வந்து நம்ம வாஷ் பண்ண சிக்கனை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம இதை கிரைண்ட் பண்ணிட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுட் ப்ராசஸரில் போட்டு சிக்கனை வந்து நல்லா கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிட்டேன். நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன பீஸாக இருக்குது. ஸோ கிரைண்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மசாலா அரைக்கிறதுக்கு நான் வந்து 2 மீடியம் சைஸ் ஆனியன் வந்து போட்டிருக்கேன். இதில் ஒரு 1.5 தக்காளி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் 2 சில்லு வந்து தேங்காய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கார்லிக் பேஸ்ட்டு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கேன். இதை நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணி ரெடியாக வச்சிடலாம். அப்புறம் கொஞ்சமாக ஒரு ½ ஆனியனும் ஒரு டொமேட்டோவும் கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. பாத்திரம் வச்சிடலாம். அடுப்பு பாத்திரம் வந்து நல்லா காயட்டும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து ஃபுட் ப்ராசஸில் போட்டு சிக்கனை வந்து போட்டு நல்லா வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா வந்து வதங்கிடணும். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நல்லா சிக்கனோட ரா ஸ்மெல் போகிறது பண்ணி நம்ம வதக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம கிரேவி எப்படி பண்ணுறது கற்றுக்கணும். ஸோ ஒரு பேனில் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாக எப்பயும் போல் ஜீரா போட்டுக்கோங்க, கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் ஸ்டார்டிங்கில் வந்து ஆனியன் கொஞ்சம் வதக்கிறதுக்கு சொன்னீங்கல்ல, ஆனியனும் தக்காளியும். ஸோ அதை வந்து போட்டுக்கலாம். ஸோ ஆனியன் தக்காளி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் வதங்கிறதுக்கு. இது வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்து மிக்சியில் அந்த முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் அந்த மசாலா வந்து கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் மசாலா நல்லா கிரைண்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து இதை நம்ம ஆட் பண்ணணும். நான் முன்னாடி கிரைண்ட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பொட்டேட்டோலாம் பார்த்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு, கலர் சேஞ்ச். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இதில் இந்த மசாலா வந்து ஆட் பண்ணலாம். எவ்வளோ நமக்கு கிரேவி தேவையோ அவ்வளோக்கு ஏற்றமா தண்ணி ஊற்றி நல்லா ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா வதங்கணும், ஸ்மெல்லாம் போகணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா தேவையான தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான மசாலாஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள். அப்புறம் கொஞ்சமாக சீரகத்தூள் ஆட் பண்ணிட்டு இதில் வந்து பெப்பர் தான் ஃபஸ்ட்டு வந்து இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியன்ட். ஏன்னா பெப்பர் வந்து நல்லா தூக்கி ஸ்பைசஸ் எல்லாம் தூக்கி கொடுக்கும். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். வந்து நல்லா ஆட் பண்ணி கிண்டிக்கலாம். ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா சால்ட் வந்து ஆட் பண்ணல. ஸோ தேவையான சால்ட் ஆட் பண்ணிடலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சால்ட் ஆட் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட மசாலா, சிக்கன் மசாலா அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணலாம். என்கிட்ட கொஞ்சம் எவரெஸ்டோட சிக்கன் மசாலா இருக்குது. இது நல்லா சூப்பர் ஃப்ளேவர் கொடுக்குது. நான் ரொம்ப ஆட் பண்ண மாட்டேன், லைட்டாக ஆட் பண்ணிடலாம் ஒரு ஃப்ளேவருக்கு மட்டும். ஏன்னா வீட்டில் உள்ள மசாலா தான் யூஸ் பண்ணுவேன் ஃபுல்லாமே. இது ஜஸ்ட் ஃப்ளேவர் காண்டி.
அப்புறம் வீட்டில் வேறு இருக்குல்ல, அது எப்படியும் காலி பண்ணணுன்றக்காண்டி ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி இது நல்லா கொதிக்கணும். டேஸ்ட் பார்த்துக்கோங்க எல்லா ஃப்ளேவரும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு இன்னும் கொஞ்சம் பெப்பர் வேணும். நான் டேஸ்ட் பார்த்தேன், பெப்பர் கொஞ்சம் போட்டுட்டு சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணணும். சால்ட் இல்லை, ஸோ ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா மிக்ஸ் ஆகும். இது நல்லா கொதிக்கட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம வந்து சிக்கன் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா ஆட் பண்ணி கிண்டி விட்டுருங்க. சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்துட்டு எதுவும் சால்ட் எதுவும் ஆட் பண்ணுமான்றதை ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ கொஞ்சமாக சால்ட் ஆட் சால்ட் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ சால்ட் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். ஸோ இப்போ பார்க்கலாம் எப்படி கொதிச்சிருச்சா என்னன்னு சொல்லிட்டு. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஷ்ரெட்டட் சிக்கன் கிரேவி மாதிரி இது. ஸோ நல்லாயிருக்கும். நீங்கள் சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்கும் அப்படியே வச்சு சிக்கனை அப்படியே வச்சு சாப்பிடலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா வந்து சிக்கனில் வந்து போன்ஸ் இருக்கிறதுனால சாப்பிட தெரியாது சின்ன பிள்ளைங்களுக்கு. ஸோ இது ட்ரை பண்ணி பார்த்து கொடுங்க, சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். லைட்டாக நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஸோ இப்போ நல்லா வந்து கொதிச்சிருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா ஆயிலெலாம் வந்து நல்லா இருக்குது. ஸோ வந்து ஷ்ரெட்டட் சிக்கன் கிரேவி இல்லை குருமா இஸ் ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.